guys, I'm back with another video. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழிச்சு காலேஜ் போக போகிறோம். ஸோ காலேஜ் போகிற வழியை காமிச்சிட்டு அப்படியே காலேஜுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ போகலாம், லெட்ஸ் கோ. ஸோ கிளம்பலாமா? லெட்ஸ் கோ. காலங்கத்தில் ஒரு டிராஃபிக் நிற்குது. ஸோ நம்ம லெஃப்ட்டு போகிறது ரைட்டு போந்து அப்படியே போக வேண்டியதான். மசல் நகர் ரூட்டில் போகல, கேகே நகர் ரூட்டில் போகலாம். ஏன்னா ரெண்டும் ஒன்று தான், பட் அசல் லைட்டாக சுற்று மாதிரி இருக்கும். இது அப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அப்படியே போயிட்ட வேண்டியதான். கேகே நகர் ரூட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நிறைய இடத்துல மெட்ரோ பண்ணுறதால நிறைய டைவெர்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. லைக் 1 வே எல்லாம் 2 வே ஆக்கி விட்டாங்க, 2 வே எல்லாம் 1 வே ஆக்கி விட்டாங்க. ஸோ அப்படியே டாப் ஸ்பீடு அப்படியே போக வேண்டியதான். ஸோ பார்த்து போங்க ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக சேஃப்டியாக போங்க. ஸோ நம்ம சிவன் பார்க்குக்கு வந்தாச்சு. எங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான், 5 to 10 மினிட்ஸ், மொத்தமாக 15 மினிட்ஸ் உள்ள போயிடலாம் காலேஜ் வீட்டிலேருந்து. ஸோ பொறுமையாக போய்ட்டுருக்காங்கல்ல. ஸோ இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். யாருக்காவது ஆஃப் ரோடிங்லாம் ட்ரை பண்ணணும்னா சிட்டிக்கு வெளிலலாம் போகணும். சிட்டிக்குள்ளேயே ஆஃப் ரோடிங், அந்த கேகே நகர் ரோட் டு ராம்புரம் அந்த ரோட்லேயே ஆஃப் ரோடிங் பண்ணிட்டு தான் போகணும். வரும்போது ஆஃப் ரோடிங் தான், போகும்போது ஆஃப் ரோடிங் தான். பைக்கை டெஸ்ட் பண்ணோன்னா ஆஃப் ரோட் பண்ணி டெஸ்ட் பண்ணிக்கல. இங்கேயே ரொம்ப நேரமாக இந்த பஸ் பின்னாடி தான் போயிட்டுருக்கேன். இந்த பஸ்காரன் வழி விடுவானா மாட்டானா அப்படியே என்னோட ரோடு நிற்பான். ஸோ எனக்கு காலேஜ் போகிற ரூட்லேயே பிடிச்ச ஒரு டேர்னிங் ஒன்று வரும். இந்த டேர்னிங் தான். இங்கே ரைட்டில் அப்படியே ஒரு பெண்டு அடிக்கலாம். அப்படியே ரேசிங் பெண்டு அடிக்கிற மாதிரி பெண்டு அடிச்சுட்டு அப்படி நேராக போய் இன்னொரு பெண்டு அடிக்கலாம். அது ஜாலியாக இருக்கும் கொஞ்சம் பண்ண. காலேஜ் கிட்ட நெருங்கியாச்சு. இன்னும் சில நிமிஷத்தில் காலேஜுக்குள்ளே என்ட்ரி தர வேண்டிதான். போகிற வழியில் ஃப்ரெண்டு நடந்து போய்ட்டு இருந்தான், இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ தான் பார்த்து நிறுத்திட்டேன். சரி, ஓகே. அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு திருப்பி கிளம்பிட்டேன். பார்த்துட்டு காலேஜுக்குள்ளே போய் பேசிக்கலான்னு. ஸோ காலேஜுக்குள்ளே போகிறோம். இன்னும் 3 செகண்டில் காலேஜ் வந்துடுச்சு. 3 2 1 ரைட்டில் பார்த்தா காலேஜ். ஆஃப்டர் வெரி வெரி லாங் டைம் காலேஜுக்குள்ளே என்ட்ரி. நம்மளும் இன்ஜினியர் படித்து 3rd இயர் போயாச்சு. அந்த பெருமை என்ட்ரி கொடுத்து எல்லாம் நடந்து போய்ட்டுருக்காங்க. பிஜிஎம் போட்டால் காப்பி ரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். இப்போ பார்க்கிங் லாட்டில் விடுவோம். இவ்வளோ பைக் நிற்கிது. நம்மளுக்கு முன்னாடியே பல பேர் வந்துட்டாங்க போல். இங்கே எங்கேயாவது பார்க்கிங் இருக்கா? சரி வேணாம், நம்ம அங்கேயே போய் விட்டுருவோம். ஒரு பர்ஃபெக்டான லொக்கேஷன் கிடச்சிச்சு. அப்படி லெஃப்டில் ஒரு திருப்பு, ரைட்டில் ஒரு திருப்பு, போய் பார்க்க போடுறா. ஸோ இப்போ காலேஜுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் ஹேர்லாம் கொஞ்சம் கோளாறாக இருக்குது. ஸோ பார்ப்போம். ஸோ காலேஜுக்கு வந்தோடனே அப்படியே ஓஏடி ஓப்பன் இடத்துல உட்காந்துட்டு அப்புறம் நான் ஃபோன் பேச போட்டேன். என் ஃப்ரெண்டு அங்கேருந்து வீடியோ எடுக்கிறான். இது வந்து லஞ்ச் பிரேக் அப்போ. ஸோ ஃபன் பண்ணி காலேஜ் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. லாலி லாலி லாலா லா. வீட்டுக்கு போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு க்ளோத்திங்க மாற்றிட்டு அப்படியே பேட்மிண்டன் ஆட போக வேண்டியதான். ஸோ அண்டில் தென் பாய் ஃப்ரம் கார்த்திக். நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ அப்படியே சேனல் செலக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோ வரல. ஸோ இன்றைக்கி கஷ்டப்பட்டு எடிட் பண்ணிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.